வணக்கம். சற்று முன் தமிழகம் முழுவதும் வெளியான முக்கிய செய்தி. 5 நாட்களுக்கு தமிழகத்தை சுழற்சி அடிக்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை, 8 மாவட்டத்துக்கு ஆபத்து. சற்று முன் வெளியான பரபரப்பு அதிர்ச்சி உத்தரவு. இது போன்ற மழை சம்பந்தமான பல முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெய்லி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. பல தகவல்கள் காத்துட்டு இருக்கு. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அம்மையம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், நீலகிரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். தமிழகத்தில் அடுத்த 10 நாட்களுக்குள் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த வடகிழக்கு பருவமழை மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய புயல் எல்லா பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்து வருகிறது. குறிப்பாக இப்போ சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் எது வந்தாலும் சமாளிக்கிற வகையில் தயாராக இருக்கிறாங்க. மரம் விழுந்தால் அதை வெட்டுறதுக்கு மிஷின் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. படகுகள் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மீட்பு பணிக்குழு கரெக்டாக வச்சுருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.